பிள்ளை அன்பாய் வளர்த்தார். ஒரு நாள் அலி கீரியிடம் குழந்தையை பார்த்துக்க சொல்லி தண்ணி எடுக்க போனார். அப்புறம் ஒரு பாம்பு வந்துச்சு. குழந்தையை காப்பாற்ற கீரி பிள்ளை பாம்பை கொன்றது. அலி வீட்டுக்கு திரும்பி வந்தார். அலி கீரி பிள்ளை வாயில ரத்தத்தை பார்த்தார். அலி நினைத்தால் அது கீரி பிள்ளை குழந்தை கடித்து விட்டது. அதனால் அலி கீரி பிள்ளை கொண்டார். உள்ள போய் பார்த்தால் குழந்தை பத்திரமாக தூக்கி இருந்தது மற்றும் பாம்பை செத்து கிடந்தது. நீதி அவசர காலனுக்கு புத்தி மத்த. அவசரத்தில் செய்யும் காரியம் தீமையும் முடியும். நன்றி, வணக்கம். வணக்கம். என் பேர் நான் இன்னைக்கு ஆஹா அப்புறம் இனிப்பு கதை சொல்ல போகிறேன். ஒரு நாள் ஒரு நரி இருந்தது. அந்த நரிக்கு மிகவும் பசித்தது. கிட்டக்க திராட்சை மரம் இருந்தது. நரி அங்கே சேர்ந்தது. பழங்கள் குடித்து பார்த்தது. ஆனால் திராட்சை எட்டவில்லை. பிறகு நரியின் நண்பன் வந்தது. அது ரெண்டுமே அவங்க மேல் ஏறி திராட்சை பழத்தை பறித்தது. உண்டு சாப்பிட்டது. நீதி நல்ல நட்பு நல்லது தரும். நன்றி, வணக்கம். வணக்கம். என் பெயர் மித்ரா. நானே 2 புலியும் குரங்கு கதை இப்பவே சொல்ல போறேன். ஒரு நாள் 2 புலி ஒரு அப்பத்தை கண்டது. ஒரு புலி ஓடி அப்பத்தை எடுக்கணும். அப்பத்துக்காக 2 புலி சண்டை போட்டுச்சு. ஒரு குரங்கு அங்க வந்தது. குரங்கு சொல்லி சமமாக பிச்சு சொல்லிச்சு. பிச்சு தராசுல வைத்தது. ஒரு துண்டை பெருசு வந்துச்சு. அது குரங்கு கடிச்சியது. அப்புறம் இன்னும் சிறு துண்டை பெருசு வந்துச்சு. அதுவும் குரங்கு கடிச்சியது. மாறி குரங்கு துண்டை கடிச்சியது. கடைசியா 2 சிறு துண்டு இருந்தது. குரங்கு சொல்லிச்சு, தங்கிட்ட தரக்கூடிய சொல்லி சிறு துண்டு சாப்பிட்டுச்சு. பூனை ஏமாந்து போச்சு. நீதி ஒற்றுமை வலிமை. ஒற்றுமை வலிமை என்றால் ஏமாந்து போயிடுவாங்க. வணக்கம். என் பேர் தீக்ஷன். நான் இன்னைக்கு 4 பசுவும் சிங்கமும் கதை சொல்ல போறேன். ஒரு நாள் 4 மாடு இருந்துச்சு. அந்த மாடு புல்லு தின்னுச்சு. அதுக்கப்புறம் ஒரு சிங்கம் வந்துச்சு. அந்த சிங்கம் அந்த மாடை சாப்பிட பார்த்துச்சு. அந்த 4 மாடும் சேர்ந்து சண்டை போட்டு அந்த மாடு அந்த மாடு தான் ஜெயிச்சிச்சு. அதுக்கப்புறம் அந்த 4 மாடுக்கும் ஒரு சண்டை வந்துச்சு. அந்த சண்டையில 4 மாடும் தனியா போச்சு. அந்த சிங்கம் ஈஸியா எல்லா மாடும் அது சாப்பிட்டுச்சு. சேர்ந்து வேலை பார்த்தாதான் உங்களுக்கு ஜெயிக்க முடியும். நன்றி, வணக்கம். வணக்கம். என் பெயர் கேள்வி. நான் அறிவு பெற்று குலக்கணம் கதை சொல்ல போகிறேன். குலக்கணை மரத்தில் இருக்கின்றன. குழந்தைகள் குலக்கணை மரத்தின் மேல் எடுத்துச் சென்றார்.
புலையை கிளி போட்டேன். அறிவை பார்த்து குழந்தைகள் குலைகளை கிளி போட்டன. குலை காலம் அறிவு வென்று. நன்றி, வணக்கம். வணக்கம். என் பெயர் மோகன். நான் பச்சை வணக்கம். என் பெயர் மோகன். பறவை பாசம் பச்சைக்கிளியை பறந்தவர் பாட போகிறேன். காகம் ஒன்று வந்தது, காக்கா என்று கண்டது, குயில் ஒன்று வந்தது, கூக்கு என்று கூறியது, கிளி ஒன்று வந்தது, கீ கீ என்று பேசியது, ஆந்தை ஒன்று வந்தது, ஆம் ஆம் என்று அழைத்தது, பறவை கூட்டம் வந்தது, பாசம் அழைப்பு வந்தது. பச்சை கிளியை போலவே பகலும் சகலும் உள்ளவர், கட்சி ஒன்று பூசவர், குழந்தை என்று பேச